சாலொமோனின் ராஜாவின் சமாதானம் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் உங்கள் குடும்பங்களோடும் அனைவரோடும் இருப்பதாக. இந்த காலவெளியிலே நம்முடைய வெளியேற பெற்ற பிரென்னாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளாகிய ஸ்ரீலங்கா பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முத்துக்களும் வைரங்களும், இந்தியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முத்துக்களும் வைரங்களையும் சமாதானத்தின் ராஜா உங்களுக்கு சமாதானத்தோடு கிருபையும் அன்பையும் சமூக தப்பங்களையும் உங்களுக்கு பகிர்ந்து தந்திருக்கிறார். இந்த காலவெளியிலே ஒரு சிறு பதிவை உங்களிடத்தில் பதிவதற்காக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். தெரிந்து கொண்ட வேத பகுதி லேவியராகமம் 14ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும் நான் வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, குஷ்டரோகியுடைய சுத்திகரிப்பின் நாளில் அவனுக்கடுத்த பிரமாணம் என்னவென்றால், அவன் ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும். ஆசாரியன் பாளையத்துக்கு புறம்பே போய் குஷ்டரோகின் குஷ்ட வியாதி சுஸ்தமாயிற்று என்று கண்டால், சுத்திகரிக்கப்பட வேண்டியவனுக்காக உயிரோடு இருக்கும் சுத்தமான 2 குருவிகளையும் கேதுரு கட்டைகளையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் வாங்கி வர கட்டளையிட கடவன். பின்பு ஆசாரியன் அந்த குருவிகளில் ஒன்றை ஒரு மண்பாண்டத்தில் உள்ள ஊற்று நீரின் மேல் கொள்ள சொல்லி, உயிருள்ள குருவியையும் கேதுரு கட்டையையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் எடுத்து இவைகளையும் உயிருள்ள குருவியையும் ஊற்று நீரில் மேல் கொல்லப்பட்ட குருவியின் இரத்தத்திலே தோய்த்து, குஷ்டம் நீங்க சுத்திகரிக்கப்படுகிறவன் மேல் 7 தரம் தெளித்து அவனை சுத்தம் பண்ணி உயிருள்ள குருவியை வெளியே விட்டுவிட கடவன். இப்போ பார்த்தீங்கன்னா, இது ஒரு குஷ்டம் பிடித்தவர்களுக்காக செய்ய வேண்டிய தேவன் ஆசாரியனிடத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்றால், இந்த குஷ்டம்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீரென்றால், குஷ்டம் என்பது பாவம். நீங்கள் 64வது ஆண்டு 12வது மாதம் 21ஆம் தேதி இது என் மேய்ப்பர்களுக்காக இருக்க வேண்டியதாக இருக்கிறது என்ற செய்தியில 172வது பேராவை நீங்கள் வாசிக்கலாம். குஷ்டம் என்பது இன்றைக்கு அது பாவமாக இருக்கிறது. குஷ்டம் என்றாலே அது பாவம் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா, இந்த குஷ்டம் உள்ளவர்களை குணமாக்க வேண்டும் என்றால், அவர்களை சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் 2 குருவிகளை பழைய ஏற்பாடு காலத்திலே ஆசானிடத்தில் அவர்கள் கொண்டு வருவார்கள். அப்பொழுது ஒரு குருவி, அவர் சொல்றாரு, ஒரு ஜோடி குருவி, ஒரு குருவியை பிடித்து அந்த குருவியுடைய கழுத்தை அறுத்து அது ஈசோப்பு நீரிலும் கேதுரு மர கற்றிலும் சிவப்பு நூலிலும் பாருங்கள், அந்த ஊற்று தண்ணீரிலும் பாருங்கள், அந்த குருவியோட இரத்தத்தை ஊற்றப்பட்டு, பிறகு இந்த உயிரோடு இருக்கிற குருவியை எடுத்து அதிலே முக்கி அவர்கள் அதை எடுத்து ஊருக்கு வெளியே, அதாவது வெளியே பறக்க விடுவார்கள். அப்படி பறக்க விடும்போது பாருங்கள், அவர் சொல்லுகிறார், உயிருள்ள குருவியையும் கேதுரு கட்டையையும் சிவப்பு நூலையும் ஈசப்பையும் எடுத்து இவைகளை உயிருள்ள குருவியையும் ஊற்று நீர் கொல்லப்பட்ட குருவியின் இரத்தத்திலே தோய்த்து குஷ்டம் நீங்க சுத்திகரிக்கப்படுகிறவன் மேல் 7 தரம் தெளித்து அவனை சுத்தம் பண்ணி உயிருள்ள குருவியை வெளியே விட்டுவிட கடவான். பாருங்கள், இந்த 7 தரம் என்பது இன்றைக்கு அது 7 சபை காலமாக இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், இந்த குருவி, இந்த புள்ளி உள்ள குருவி, இந்த என்ன பண்ணிச்சு பாருங்க, இந்த புள்ளி உள்ள குருவி அவர்கள் வெளியே விட்டவனையே அது வெளியே பறந்து செல்லுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா, மற்ற பறவைகள் எல்லாமே புள்ளி இல்லாத பறவையாக இருக்கிறது. ஆனால் இந்த குருவி மாத்திரமே புள்ளி உள்ள குருவியாக செல்கின்ற பொழுது அது மற்ற பறவைகள் எல்லாமே அதுக்கு விரோதமாக நிற்கின்றது. என்னடா இது, நம்ம ஜாதியில் இப்படிப்பட்ட ஒரு புள்ளி உள்ள பறவை இல்லையே, இந்த பறவை எங்கிருந்து வந்தது என்பது பாருங்கள், அந்த மற்ற பறவைகளுக்கு அது ஒரு வினோதமான காரியமாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இந்த புள்ளி உள்ள பறவை என்பது மணவாட்டி என்கின்றார். இந்த புள்ளி உள்ள பறவை என்பது மணவாட்டி என்றார்.
இது பழைய ஏற்பாடு காலத்தில் பாருங்கள், இது ஒரு உதாரணமாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த புள்ளி உள்ள பறவை யார்? இன்றைக்கு இந்த புள்ளி உள்ள பறவை, இந்த புள்ளி எப்படியாக வந்தது? எதற்காக அவர்கள் 7 தரம் தெளித்து, பாருங்கள், குஷ்டம் நீங்க சுத்திகரிக்கப்படுகிறவன் மேல் 7 தரம் தெளித்து அவனை சுத்தப்படுத்தி உயிருள்ள குருவியை வெளியே விட்டு விடுவார்கள். குஷ்டம் என்பது பாவம், 7 தரம் என்பது 7 சபை காலம். பாருங்கள், நான் செய்திலிருந்து அநேக காரியங்களை நான் வைத்திருக்கிறேன். அதை எடுத்து நான் உங்களுக்கு கொஞ்சம் வாசிக்கிறேன். குஷ்டம் என்பது பாவம் என்று ஏற்கனவே இது என் மேய்ப்பர்களுக்காக இருக்க வேண்டியிருக்கிறது. அதாவது 64:12-21 172வது பேரால இருக்கிறது. அதை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். 172வது பேரால் வாசிக்கிறேன். இப்பொழுது அதோ அவன் தன் வலது கையை தன் இருதயத்தின் மேல் வைத்தவனாய் அங்கு நின்று கொண்டிருக்கின்றான். அங்கு தான் மீட்பின் இரகசியங்கள் உலகத் தோற்றத்துக்கு முன்பிருந்தே மறைக்கப்பட்டு இருந்தன. ஏன் மெய்ப்பர்கள் என்பதற்கு இதோ இயேசு தேவனின் வலது கரம் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். மெய்ப்பர் என்றால் மெய்ப்பர்கள் என்பதற்கு இயேசு தேவனின் வலது கரம் என்பதை நாம் எல்லோருக்கும் அறிவோம். மோசே அவரை அப்படியே சித்தரிக்கிறான். அவர் பிதாவின் இரகசியங்களை கொண்டு வராதிருந்து அவைகளை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். கவனிங்கள், அவன் தன் வலது கையை மார்பிலிருந்து எடுத்தபோது அது பயங்கரமான குஷ்டத்தால் பிடிக்கப்பட்டிருந்ததை கவனியுங்கள். தேவன் அவருடைய வலது கரமாகிய இயேசுவுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை அது காண்பித்தது. கவனியுங்கள், குஷ்டம் குணமாக முடியாது. மறுபடியும் கவனியுங்கள், அது சாதாரண குஷ்டம் அல்ல. அது கடைசி கட்டத்தை அடைந்து உறைந்த மலையை போன்ற வெண்குஷ்டம். அவனுடைய கை பயங்கரமான வியாதியிலால் பிடிக்கப்பட்டிருந்தது. மோசே தன் வலது கையை தன் இருதயத்திலிருந்து தன் மார்பிலிருந்து எடுத்தபோது அது குஷ்டத்தினால் பிடிக்கப்பட்டதை காண அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? குஷ்டம் பாவத்துக்கு அடையாளம். குஷ்டம் பாவத்துக்கு அடையாளமாய் உள்ளது. முக்கியமாக அது கடைசி கட்டத்தை அடைந்து விட்ட பிறகு அதை குணப்படுத்தவே முடியாது. பாருங்கள், அன்றைக்கு காலத்தில் குஷ்டம் என்பது பாருங்கள், அது தோல் ஒரு மாதிரி ஆகி அது சீல் பிடித்து அது ஒருத்தருக்கு பரவிடுவோம் என்று பாருங்கள், பழைய ஏற்பாடு காலத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அந்த குஷ்டம் என்பது அது பாவமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த பாவத்துக்கு உங்களுக்கு மீட்பு வேணும் என்றால் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் இன்னைக்கு தெளிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. பாருங்கள், இப்போ பழைய ஏற்பாடு காலத்திலே நாம் பார்க்கலாம். இப்பொழுது பாருங்கள், நான் மறுபடியுமாக 6வது வசனத்தை வாசிக்கிறேன். உயிருள்ள குருவியையும் கேதுரு கட்டையையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் எடுத்து இவைகளையும் உயிருள்ள குருவியையும் ஊற்று நீரின் மேல் கொல்லப்பட்ட குருவியின் இரத்தத்திலே தோய்த்து. பாருங்கள், இந்த உயிருள்ள குருவிய கேதுரு மர கட்டையிலும் சிவப்பு நூலிலும் ஈசோப்பையும் எடுத்து இவைகளையும் உயிருள்ள குருவியையும் ஊற்றில் மேல் கொல்லப்பட்ட குருவியையும் இரத்தத்திலே தோய்த்து. அப்போ ஏற்கனவே ஒரு குருவியை வெட்டி அது தலை அறுக்கப்பட்டு அந்த இரத்தத்தை பாருங்கள் அந்த ஊற்று நீரிலே ஊற்ற வைத்து கேதுரு மரம் சிவப்பு நூல் பாருங்கள் ஈசோப்பு நீரின் மூலியமாக அந்த இன்னொரு குருவி அடிக்கப்படாத ஒரு குருவியை அதில் முக்கி எடுத்து அது வெளியே விட்டு விடுவார்கள். இப்பொழுது இந்த ஈசோப்பு, கேதுரு மரம், சிகப்பு நூல் வேதத்தின் நம்முடைய 3வது வேதத்தின் பிரகாரம் அதை நாம் சில காரியங்களை வாசிப்போம். பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி 2வது மாதம் 61வது வருடம் ஐக்கியத்தின் அடிப்படை செய்தியில் 46வது பேராவில் இந்த ஈசோப்புல பற்றி தேவன் என்ன சொல்லி கொண்டு வருகிறார் என்பதை நாம் பார்ப்போம்.
46வது பேரா. இப்பொழுது இந்த அடையாளத்தை கவனியுங்கள். இப்பொழுது கிடாரியானது எரிக்கப்பட வேண்டும். அதின் கூட ஈசோப்பு, கேதுரு மரம் மற்றும் இரத்தாம்பரம் எரிக்கப்பட வேண்டும். இவையாவும் கிடாரையோடு கூட சேர்த்து எரிக்கப்பட வேண்டும். இப்பொழுது கவனியுங்கள், கேதுரு என்பது சிவப்பு மரம். கேதுரு என்பது சிவப்பு மரம். சிவப்பு மற்றும் வெள்ளை வண்ண கரைகள் படிந்த மரம் சிலுவைக்கு அடையாளமாக இருக்கிறது. பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த கேதுரு மரம் நம்முடைய நாட்களிலே பாருங்கள், இந்த கடைசி நாட்களிலே அது சிலுவை மரணத்திற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அப்ப கேதுரு மரம் என்றால் பாருங்கள், அது சிலுவையின் மரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தான் தேவன் ரத்தம் சிந்தினார். பாருங்கள், அந்த சிலுவை உடைய மரணத்துக்கு தான் இந்த கேதுரு கட்டை அடையாளமாக இருக்கிறது. இரத்தாம்பரம் என்பது ஆட்டுக்கடாவின் ரோமம், அது இரத்தத்தில் தோய்க்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஈசோப்பு என்பது அதை தோய்ப்பதற்கு பயன்படும் பூண்டு வகை தாவரம். ஈசோப்பு என்பது அதை தோய்ப்பதற்கு பயன்படுத்தப்படும் பூண்டு வகை தாவரம். ஈசோப்பை கொண்டு தான் நீங்கள் இரத்தத்தை பூசுகிறீர்கள். ஈசோப்பை கொண்டுதான் நீங்கள் இரத்தத்தை பூசுகிறீர்கள். இந்த இரத்தமானது இரத்தாம்பர கேதுரு மரத்தின் மேல் பூசப்பட்டு இவையாவும் ஒன்றாக எரிக்கப்பட வேண்டும். இதை செய்வதற்கு பிரித்தெடுக்கும் தண்ணீரை பெறுவதற்கு. பிரித்தெடுக்கும் தண்ணீர் செய்யப்பட்டு சுத்தமான இடத்தில் வைக்கப்பட்டது. இப்பொழுது அவ்விடத்திற்கு ஒரு பாவி வருகிறான், அவன் அசுத்தமாய் இருக்கிறான். இப்பொழுது கவனியுங்கள், பிரித்தெடுக்கும் தண்ணீர் சாம்பல் தண்ணீருடன் கலக்கப்பட வேண்டும். அதற்கு அர்த்தம் என்னவெனில், ஜீவ ஆவி இன்னும் அது போன்றவைகளை தெரிவிக்கிறதா இருக்கிறது. ஆனால் அவன் தன்னுடைய பாவங்கள் நிமித்தம் பிரித்தெடுக்க தண்ணீரினால் தெளிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. பாருங்கள், இந்த சிகப்பு நூல் எல்லாமே பாருங்கள், சிகப்பு நூல் என்பது பாருங்கள், அது மீட்பை குறிக்கிறது. கேதுரு மரம் என்பது சிலுவையுடைய அடையாளத்துக்காக குறிப்பிடப்படுகிறது. இப்ப பாருங்கள், இன்னும் ஒரு கருத்தை நான் வாசிக்கிறேன். ஈசோப்பு, அதாவது 61வது வருடம் 4வது மாதம் 28ஆம் தேதியிலே கொடுக்கப்பட்ட செய்தி ஆவிக்குள்ளாகுதல். ஆவிக்குள்ளாகுதல் பாருங்கள், அதிலே அவர் 69வது பேராவை நான் வாசிக்கிறேன். நல்லது, நான் எப்பொழுதும் ஆச்சரியப்படுவேன். சுகமளித்தல் இங்கே நான் மக்களிடத்தில் என்ன கண்டுபிடித்தேன் என்றால், சுகமளித்தலே தேவன் தாமே உங்கள் மத்தியில் சரியாக இங்கே கடந்து வந்து நிரூபிக்கும்போது அது உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? நீங்கள் விசுவாசத்தை ஒரு பகட்டு வண்ண கொத்து மலரோடு பொருத்த முயற்சி செய்கிறீர்கள். விசுவாசம் கலைகளினாலும் ஈசோப்பினாலும் செயல்பட்டது. ஈசோப்பு வெறுமனே எளிதாக கிடைக்கக்கூடிய கலைகள். ஈசோப்பு வெறுமனே எளிதாக கிடைக்கக்கூடிய கலைகள். நீங்கள் விசுவாசத்தை செயலாக்க முயற்சி செய்கிறீர்கள். உங்களால் விசுவாசத்தை கொண்டு செயலாக்க முயற்சி செய்ய முடியாது. விசுவாசம் மிக சாதாரணமாக இருக்கிறது. நீங்கள் சென்று தண்ணீர் குடிக்க உபயோகிக்கும் விசுவாசம், நீங்கள் வாகனத்தை ஓட்டுவதற்கு உபயோகிக்கும் விசுவாசம் போன்ற சாதாரண விசுவாசம் அது. ஏன்? ஈசோப் அது நிலத்தில் வளருவதை உங்களால் பார்க்க முடியும். கட்டிட வெடிப்புகளில் எங்கும் வளருவதை உங்களால் காண முடியும். அவர்கள் இரத்தத்தை ஈசோப்பினால் பூசினது போலவே விசுவாசத்தை உபயோகித்தார்கள். பாருங்கள், அவர் சொல்கிறார், இந்த ஈசோப் என்பது ஒரு விசுவாசத்தை போன்றது. அது ரொம்ப எளிதாக கிடைக்கும். பாருங்கள், இந்த ஈசோப் என்பது ஒரு செவுருல ஒரு விரிசல் ஏற்பட்டு அந்த விரிசல்ல நடுவுல வருகிற அந்த பாசி, அந்த ஈரப்பதம் நீங்களாம் பார்த்திருப்பீங்க, அது பச்சையா இருக்கும். அது பாசி என்று சொல்வார்கள். பாருங்கள், அதுதான் அவர் சொல்லுகிறார், அதுதான் ஈசோப் என்கின்றார். இது ரொம்ப எளிதாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வண்டி ஓட்டிட்டு போகும்பொழுது எப்படி ஒரு விசுவாசத்தோடு நான் அங்கு சென்று விடுவேன் என்று நீங்கள் செல்கிறீர்களோ, அல்லது ஒரு பஸ் ஏறி
ஒரு டிக்கெட் வாங்கி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் அந்த ஊருக்கு செல்கிறேன் அல்லது நான் அந்த ஊருக்கு போயிட்டு வருகிறேன் என்று எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்களோ அதே போலவே விசுவாசம் என்பது அவர் சொல்லுகிறார் ரொம்ப எளிது, அது ஈசோப்பு போல ரொம்ப எளிதானது என்று அவர் சொல்லுகிறார். பாருங்கள், அப்போ இந்த ஈசோப்பு, இந்த கேதுரு மரம், சிகப்பு நூல், இப்படிப்பட்ட பாருங்கள் எல்லாமே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நீங்கள் வைத்து பாருங்கள், இன்றைக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சிலுவை மரணம், தேவனுடைய வார்த்தை விசுவாசிப்பது நம்மளுக்கு பாருங்கள் கூடாத காரியமாக மாறிவிட்டது. இந்த விசுவாசத்தை சபை கோட்பாடுகள், மனித நாணங்கள், பாரம்பரியங்கள் பாருங்கள், அவை எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு விசுவாசத்தை அதை ரொம்ப கடினமான ஒரு காரியமாக அது மாற்றிவிட்டது. ஏனென்றால் ஒவ்வொரு சபைகளும் தேவனுடைய வார்த்தையை மறுதளிப்பதனாலே ஒரு போதகர் தேவனுடைய வார்த்தையை போதிக்கும் பட்சத்திலே அந்த வார்த்தைகள் எல்லாருமே விசுவாசிகள் சென்றடையும். விசுவாசிகளுக்கு அந்த வார்த்தை சென்றடைகின்ற பொழுது அந்த வார்த்தை அந்த குடும்பத்தினுடைய கணவன் மூலியமாக தன் மனைவி பிள்ளைகளுக்கும் பாருங்கள் அந்த வார்த்தை சென்றடைகிறது. ஆனால் போதகரோ சபை ஸ்தாபனங்களோ ஒரு வார்த்தை மறுதளிக்கின்ற பொழுது பாருங்கள் அது எல்லாமே அது மிகவும் கடினமான ஒரு உபதேசமாக அது மாறுகிறபடியினால் விசுவாசிப்பதற்கு ஜனங்கள் மிகவும் பயப்படுகிறார்கள். வேதத்தில் எழுதப்பட்டு இருந்தாலும் அல்லது வேதத்தில் ஒரு காரியங்கள் இருந்தாலும் பாருங்கள், அதை அவர்கள் செல்லுகிற சபைகளே அது போதிக்காவிட்டால் அந்த வார்த்தை அவர்களுக்கு மிகவும் கடினமான வார்த்தையாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா என்றால் உதாரணமாக நீங்கள் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 8 வாசித்திருப்பீர் என்றால் பாருங்கள், அங்கே சொல்வார் அவர், ஸ்திரீகள் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் நான் ஸ்திரீயானவளுக்கு கட்டளை அளிப்பதில்லை. பாருங்கள், ஸ்திரீயானவள் தான் முதலாக வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். ஸ்திரீகள் சபைகளை பேசுகிறது அயோக்கியமாக இருக்குமே. பாருங்கள், இதெல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள். ஸ்திரீகள் போதிக்கக்கூடாது. அதே போல் ஒரு ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு போதகர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வாலிப பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வாலிப பையன்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் பாருங்கள். அது வேதத்தில் எழுதப்பட்டு இருந்தாலும் அவர்கள் செல்லுகிற சபையிலே அந்த போதகர்கள், அந்த சபை ஸ்தாபனுடைய கோட்பாடுகள், மனித ஞானங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மிகவும் தயங்குகிறார்கள். ஏனென்றால் விசுவாசம் இன்றைக்கு மிகவும் கடினமாக மாறிவிட்டது. பாருங்கள், அப்போ இந்த குஷ்டம் பிடித்த அந்த ஒருவனை சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு குருவியை, அதாவது ஒரு ஜோடி குருவியை, ஒரு குருவியை பிடித்து அது கழுத்தை அறுத்து ஈசோப்பு, கேதுரு மரம், சிகப்பு நூல் என்றாலே மீட்பை குறிக்கிறது. பாருங்கள், இப்படியாக அந்த ஊற்று தண்ணீரிலே அதை முக்கி எடுத்து பாருங்கள் அந்த இரத்தத்தை அதில் துவைக்கப்பட்டு பிறகு உயிரோடு இருக்கிற குருவியை அதில் முக்கி எடுத்து கொண்டு வந்து வெளியே விட்டு விடுவார்கள். அப்போ அந்த வெட்டப்பட்ட குருவியுடைய ரத்தம் இந்த உயிரோடு குருவி மேலே தெளிக்கப்பட்டு இருப்பதனால பாருங்கள் அது புள்ளி உள்ள பறவையாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு அந்த புள்ளி உள்ள பறவை இன்றைக்கு தேவன் எதை சுட்டி காண்பிக்கிறார், அந்த புள்ளி உள்ள பறவை யார் என்பதை இப்போ நாம் செய்திலிருந்து கொஞ்சம் வாசிக்கலாம். பாருங்கள், 60வது வருடம் 9வது மாதம் 11ஆம் தேதி ஈவினிங்கிலே கொடுக்கப்பட்ட அந்த செய்தி, ஜீவனுள்ள தேவனுடைய உண்மையான சபையின் 5 உறுதியான அடையாளங்கள் என்ற செய்தியில 107வது பேராவை நான் வாசிக்கிறேன். 107, 108 நான் வாசிக்கிறேன். வருஷம் 60, 9வது மாதம் 11ஆம் தேதி ஈவினிங்கிலே கொடுக்கப்பட்டது. அந்த மகத்தான புள்ளி உள்ள பறவையை குறித்து எனக்கு எவ்வளவு அருமையான கருத்து உள்ளது. அந்த மகத்தான புள்ளி உள்ள பறவை குறித்து எனக்கு எவ்வளவு அருமையான கருத்து உள்ளது. பாருங்கள், அதை
அந்த ஈசோப்பிரு நீரினாலே முக்கி எடுத்து அந்த புள்ளி உள்ள பறவையாக அதை பறக்க விட்டார்கள். அந்த மகத்தான புள்ளி உள்ள பறவை குறித்து எனக்கு எவ்வளவு அருமையான கருத்து உள்ளது. அதன் பெயர் தேவனுடைய பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைக்கப்பட்டு உள்ளதா? அதன் பெயர் தேவனுடைய பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். மற்ற பட்சிகள் அதை சுற்றிலும் வருகின்றன. அது மற்றவைகளால் நிந்திக்கப்படுகின்றன. பாருங்கள், ஏன்னா மற்ற பறவைகள் எல்லாத்துமே புள்ளி உள்ள பறவையாக இல்லை. ஆனால் இந்த புள்ளி உள்ள பறவை மற்ற பறவைகள் முன்பாக அது பறந்து செல்கின்ற பொழுது மற்ற பறவைகள் எல்லாமே அந்த புள்ளி உள்ள பறவை அதை நிந்திக்கின்றன. பாருங்கள், மற்ற பட்சிகள் அதை சுற்றிலும் வருகின்றன. அது மற்ற பறவைகளால் நிந்திக்கப்படுகின்றது. அந்த புள்ளி உள்ள பறவை யார்? அந்த புள்ளி உள்ள பறவை யார்? அது தவறென்று உரைத்து அந்த ஆளுடன் எனக்கு கருத்து வேற்றுமை உள்ளது. வேதத்தில் கூறப்பட்ட அந்த புள்ளி உள்ள பறவை யார்? அது அவர்கள் கூறுவது போல் இஸ்ரவேல் அல்ல. புள்ளி உள்ள பறவை என்பது அது இஸ்ரவேல் அல்ல. பாருங்கள், அது இயேசு கிறிஸ்துவின் சபை. அந்த புள்ளி உள்ள பறவை என்பது அது இயேசு கிறிஸ்துவின் சபையாகிய அது மணவாட்டியை குறிக்கிறது. பாவ நிவாரண பலிக்கு அவர்கள் என்ன செய்தனர்? அவர்கள் 2 காட்டுப்புறாக்களை எடுத்து அவைகளில் ஒன்றின் தலையை வெட்டி அதை தலைகீழாக வைத்து அதை பறக்க விட்டனர். செத்த புறாவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்ட இந்த புறா பூமி எங்கும் பறந்து சென்று தன் சிறகுகளை அடிக்கும்போது இரத்தத்தை பூமியின் மேல் தெளித்து கர்த்தருக்கு பரிசுத்தம், கர்த்தருக்கு பரிசுத்தம், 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 பரிசுத்தம் என்று சத்தமிட்டது. அது கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருந்தது. அது கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருந்தது. அந்த மகத்தான புள்ளி உள்ள பறவை தான் சபை. அந்த மகத்தான புள்ளி உள்ள பறவைதான் சபை. அது மரித்த தன் ஜோடியான இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் புள்ளியை பெற்றுக்கொண்டது. பாருங்கள், அந்த அறுக்கப்பட்ட குருவி இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். அந்த ஈசோப்பு, கேதுரு மட்டம், அந்த கேதுரு கட்டை, சிகப்பு நூல், ஊற்று தண்ணீர், இதெல்லாம் பாருங்கள், ஏற்கனவே வாசித்து காண்பித்தேன். இது எல்லாமே இயேசு கிறிஸ்துவோட சிலுவை பாடுகளுக்கு கேதுரு கட்டை அவருடைய அடையாளமாக இருந்தது. சிவப்பு நூல் என்பது மீட்பை குறிக்கிறது. ஊற்று நீர் என்பது பாருங்கள், அது ஜீவ தண்ணீராக இருக்கிறது. பாருங்கள், இப்படியாக இந்த கிறிஸ்துவை ரத்தம் அதிலே ஊற்றப்பட்டு பாருங்கள், அவன் அந்த ஜோடி குருவியை, நான் மணவாட்டி என்பவள் யார்? அது கணவனும் மனைவியுமாக இருக்கிறபடியினால் அது ஜோடி பறவை. அந்த ஜோடியை பாருங்கள், ஒரு ஜோடியை, ஒரு புறாவை எடுத்து அதை கழுத்தறுத்து அது தலைகளாக தொங்க வைத்து பாருங்கள், மற்ற புறா அதிலே முக்கி எடுக்கப்பட்டு அதிலே வெளியே விடுகிறார்கள். அது பறந்து செல்கின்றது. அப்படி பறந்து செல்கிற அந்த குருவி, அந்த புறா பாருங்கள், அது மணவாட்டிக்கு அடையாளம். மேலும் வாசிக்கிறேன். அது மரித்த தன் ஜோடியான இரட்சகர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் புள்ளியை பெற்றுக்கொண்டது. பாருங்கள், இயேசு கிறிஸ்துவின் மரித்த இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையில தான் பாருங்கள் இந்த மணவாட்டியாகி இந்த புள்ளி உள்ள பறவையை தேவன் பெற்றெடுக்கிறார். இந்த பெற்றெடுக்கப்பட்ட இந்த பறவை பாருங்கள், இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் புள்ளியை பெற்றுக்கொண்டது. அது இன்று தன் சிறகுகளை அடித்துக்கொண்டு உலகை கடந்து கர்த்தருக்கு பரிசுத்தம், கர்த்தருக்கு பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம் என்று சத்தமிட்டு கொண்டிருக்கிறது. ஆமேன். அந்த இறந்த பறவையை குறித்து அறிந்துள்ளதற்காக நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதன் புஸ்தகத்தில்
என் பெயர் எழுதப்பட்டுள்ளதாக நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்கள், அந்த புள்ளி உள்ள பறவை உடைய புஸ்தகத்திலே என் பெயரும் எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது நான் செய்த நன்மையின் காரணமாக எழுதப்படவில்லை. இல்லை ஐயா, அப்படியானால் அது அது அங்கு எழுதப்பட்டிருக்காது. நீங்கள் செய்த நன்மையின் காரணமாகவும் அல்ல, ஆனால் தேவனுடைய நன்மையும் இரக்கங்களையும் முன்னிட்டு உலக தோற்றத்துக்கு முன்பே நம்முடைய பெயர்களை அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்தார். பாருங்கள், இது ஆட்டுக்குட்டியானவர் புஸ்தகத்தை அவர் சொல்லுகிறார். நீங்கள் இப்பொழுது காவலுள்ள ஆத்துமாக்கள் செய்தியில 48வது பேரா வாசித்தீர் என்றால் பாருங்கள், அதிலே இந்த ஆட்டுக்குட்டியான புஸ்தகத்திலேயே ஆட்டுக்குட்டியானுடைய பேரும் எழுதப்பட்டிருந்தது. பாருங்கள், அதையும் நான் வாசிக்கிறேன். பாருங்கள், இப்பொழுது காவலில் உள்ள ஆத்துமாக்கள் சோல்ஸ் தட் ஆர் இன் பேசன் நவ், நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 1963 151வது பேராவை நான் வாசிக்கிறேன். அவர்களின் பெயர்கள் ஜீவபுஸ்தகத்தில் இருந்தது. அவர் அங்கே நிற்க வேண்டும், ஏனெனில் அவர்களை மீட்பது தேவனுடைய நோக்கமாக இருந்தது. அவர்களுடைய பெயர்கள் உலக தோற்றத்துக்கு முன்பே ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தன. ஆட்டுக்குட்டியானவரும் அடிக்கப்பட வேண்டும் என்று அவரும் அவர்களுடன் புஸ்தகத்தில் சேர்க்கப்பட்டிருந்தார். பாருங்கள், மணவாட்டியுடைய பெயர்கள் உலக தோற்றத்துக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்த அந்த புஸ்தகத்திலேயே ஆட்டுக்குட்டியானவரும் அடிக்கப்பட வேண்டும் என்று அதே புஸ்தகத்திலே ஆட்டுக்குட்டியானுடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் திரும்ப வந்து பரிந்து பேசுகிறார். பாருங்கள், அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் மறுபடியும் வந்து பரிந்து பேசுகிறார். ஏனென்றால் ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்டால்தான் மணவாட்டி பெற்றெடுக்க முடியும். அப்போ இந்த மணவாட்டி எங்கே இருந்தால் அது ஆட்டுக்குட்டியானவருடைய சரீரத்திலே பாகமாக, சதையாக, இரத்தமாக, ஆவியாக, பாருங்கள், இயேசு எண்ணக்கூடிய அந்த சரீரத்திலே இந்த மணவாட்டி இயேசு கிறிஸ்துக்குள்ளத்தான் இருந்தால். மரியாள் வயிற்றில பிறக்கும்பொழுது சரி, மணவாட்டி எங்கிருந்தால் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்தார். அவர் யெகோவா தேவனாக மெல்கிசேதேக்காக, பாருங்கள், மெல்கிசேதேக்கு தான் இயேசு கிறிஸ்துவாக வந்தார். இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக் அல்ல. ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு தொடக்கம் முடிவு உண்டு, ஆனால் மெல்கிசேதேக்கோ தொடக்கம் முடிவு இல்லாதவர். மெல்கிசேதேக்கு தான் முதலில் அவர் ஆபிரகாமிடத்தில் பேசினவர். இரண்டாவது ஆபிரகாமுடைய மாம்ச பிரகாரமான சந்ததிக்கு வருகின்ற பொழுதுதான் இயேசு கிறிஸ்து மரியாள் வயிற்றில பிறந்து வந்தார். மெல்கிசேதேக்கு தான் இயேசு கிறிஸ்துவானார். இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக் அல்ல. பாருங்கள், அப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த கடைசி நாட்களிலே ராஜரீக சந்ததியாக தேவன் மணவாட்டிக்கிட்டே வர வேண்டும் என்றால் இந்த மணவாட்டியுடைய பெயர் எழுதப்பட்ட அந்த ஜீவ புஸ்தகத்திலே ஆட்டுக்குட்டியானவருடைய பெயரும் அங்கே சேர்க்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் மணவாட்டி என்பவள், பாருங்கள், கிறிஸ்துவுடைய பாகம். அப்ப கிறிஸ்து அடிபட்டால்தான் மணவாட்டி வெளியே வருவாள். இதற்கு அடையாளமாகத்தான் பாருங்கள் அந்த குருவிகள் அங்கு அடிக்கப்பட்டது. அது யாரு? ஒரு ஜோடி உள்ள குருவி, ஒரு ஜோடி உள்ள புறா. அந்த ஒரு ஜோடி உள்ள புறா அது கணவன் மனைவியாக, அது மணவாளன் மணவாட்டியாக அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அங்கே அடிக்கப்பட்ட அந்த ஒரு குருவி அது கிறிஸ்துவுக்கு அடையாளம். பிறகு பாருங்கள், அந்த இரத்தம் இந்த இன்னொரு புறாவின் மேலே அது தெளிக்கப்படுகின்ற பொழுது பாருங்கள், அந்த இரத்தத்தினுடைய ஜீவன் இதற்குள்ளே வருகிறது. பிறகு அதை கொண்டு வந்து வெளியே பறக்க விட்டுருவார்கள். அப்படி பறக்கின்ற பொழுது இந்த புள்ளி உள்ள பறவையாகிய மணவாட்டி, பாருங்கள், அது வார்த்தையாக இருப்பதனால மற்ற பிள்ளைகள் எல்லாமே இந்த வார்த்தைக்கு விரோதமாக இந்த மணவாட்டிக்கிட்ட அவர்கள் முறுமுறுக்கிறார்கள்.
எப்படி பழைய ஏற்பாடு காலத்தில் அந்த புள்ளி உள்ள பறவை பறந்து செல்கின்ற பொழுது ஏற்கனவே அந்த புள்ளி இல்லாத பறவைகள் இந்த பறவையை பார்த்து அதற்கு விரோதமாக ஒரு கூட்டம் கூடிச்சோ, அதே போல பாருங்கள், இன்றைக்கு கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே பெற்றெடுக்கப்பட்ட இந்த மணவாட்டி, அந்த இரத்தம், அந்த வார்த்தை அவள் மேலே தெளிக்கப்பட்டு இருப்பதனால் மற்ற பறவைகள், மற்ற மனிதர்கள் எல்லோருமே சபை ஸ்தாபன கோட்பாடுகள், மனித கோட்பாடுகள், பாரம்பரியங்களுக்குள்ள இருப்பதனால் இந்த மணவாட்டியை அவர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள். பாருங்கள், அப்போ இந்த ஆட்டுக்குட்டியானவர் ஜீவபுஸ்திலே பெயர் எழுதப்பட்டு இந்த ஆட்டுக்குட்டியான் அடிக்கப்பட்டால்தான் மணவாட்டியை பெற்றெடுக்க முடியும். அதுதான் சிலுவையின் மரணத்திலே நடைபெற்றது. அதுதான் கேதுரு மரம் என்பது அது சிலுவைக்கு ஒரு அடையாளம். சிகப்பு நூல் என்பது அது மீட்பு. ராகாப் வேசி காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், அங்கு சிகப்பு. அதே போல மோசையுடைய காலத்தில் பாருங்கள், அந்த சங்கார தூதன் வருகின்ற பொழுது ஆட்டுக்குட்டி ரத்தம் சிகப்பு அந்த நிலக்காலின் மேலே தடவப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு மீட்பு கிடைத்தது. அதே போல பாருங்கள், இன்று சிகப்பு என்பது பாருங்கள், அது தேவன் ரத்தமாகவும் அது மீட்புக்குரிய காரியமாக இருக்கிறது. பாருங்கள், அப்போ இன்றைக்கு ஒரு மணவாட்டி அந்த கல்வாரி சிலுவையில தான் பெற்றெடுக்கப்பட்டால் அப்பொழுது இந்த கிறிஸ்துவின் ரத்தம் அவள் மேல் தெளிக்கப்பட்டு விட்டது. பாருங்கள், 152வது பேராவை நான் வாசிக்கிறேன். அதே காவலுள்ள ஆத்துமாக்கள் என்ற புஸ்தகத்திலே வாசிக்கிறேன்.